வெல்கம் டு SF கார் கேர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு வந்து இந்த டொயோட்டா எட்டியாஸ் இந்த கார் வந்து ஒரு ப்ராப்ளம்காக வந்திருக்கு. ஸோ என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை அப்படின்றதே நம்ம மெக்கானிக் அங்கே வேலை செஞ்சுட்ருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்போம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இட்டியோஸ் டிவா, டொயோட்டா இட்டியோஸ் டிவா. இது வந்து என்ன வண்டி ஃபால்ட்டுன்னா கிளச் ஹார்ட் போக இருந்தது. இது வந்து கிளச் பிளேட் போயிருக்கு, கிளச் பிளேட் மாற்றணும். இப்போ நான் கழட்டுக்கு அப்புறம் காட்டுறேன். இது கிளச் பிளேட், கிளச் பேரிங், பிரஷர் பிளேட், கிளச் பேர் 4 ஐட்டம் மாற்றணும். ஓகே, கண்டினியூ பாருங்க. இது ரிமூவ் பண்ண கிளச் பிளேட். இது பாருங்க, இது வந்து கிளச் பிளேட். இது தெரிஞ்சு போயிடுச்சு, லேதர் வெளியே வந்துச்சு. ஓகேங்களா? இது பாருங்க, இது எல்லாத்தையும் வெளியே வந்துச்சு. இப்போ அவன் என்ன சொன்னா, இப்போ இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே கிளச் பிளேட்டு கம்ப்ளீட்டாக தேஞ்சிருக்கு. இது கிளச் பிளேட். இது வந்து ஃபிங்கர் ஹார்ட் ஆயிடுச்சு, இது ஹார்ட் ஆயிடுச்சு. இது வந்து கிளச் பேரிங், இது கியர் பாக்ஸ் கிளச் பேரிங். இது கியர் பாக்ஸோட கிளச் பேரிங். இது பாருங்க, ஓ சவுண்ட் சத்தம் ஜாஸ்தி வருது. பேரிங்ல வந்து சவுண்ட் வருதுன்றாரு. இது கிளச் பிளேட் வந்து ஃபுல்லாகவே இந்த லிவர்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பிளேட் ஆயிடுச்சு. இது புதுசு காமிங்க. ஸோ இதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜென்யூன் பார்ட்ஸ் தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக புதுசு. இது வந்து லிவர். ஸோ இது நம்ம வந்து இதை தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணி மாட்ட போகிறோம். ஸோ எப்படி மாட்டுறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க.